Hello friends, welcome back to our channel Info Love. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னா ஐ.ஐ.டி கான்பூர் அண்ட் டாஃபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு டிராக்டர் மேனுஃபேக்சர் கம்பெனி சேர்ந்து டெவலப் பண்ணியிருக்க ஒரு ப்ராஜெக்டை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்ன, அதனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போலாம். ஐ.ஐ.டி கான்பூர், அதாவது இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி கான்பூரை தெரிஞ்சிருக்கும். அவங்களோட சேர்ந்து ஒன் ஆஃப் தி லீடிங் மேனுஃபேக்சரிங் கம்பெனியான டாஃபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பிரைவேட் டிராக்டர் கம்பெனி வந்துட்டு ஒரு யூஸ்ஃபுல்லான டிஸ்கவரி ஒன்னா பண்ணியிருக்காங்க. அது என்ன டிஸ்கவரி அப்படின்னா டைமெத்தில் ஈத்தர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பயோ ஃபியூவல்ல ரன் ஆகக்கூடிய ஒரு டிராக்டரை டிஸ்கவர் பண்ணியிருக்காங்க. இத பத்தி இன்டெப்தா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஜின் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? எப்பவுமே இன்ஜின்ல வந்துட்டு ஃபியூவல் இன்ஜெக்டர் அப்படின்னு ஒரு பார்ட் இருக்கு. அதோட வேலை என்ன அப்படின்னா ஃபியூவலை இன்ஜினோட சிலிண்டர்ல வந்துட்டு இன்ஜெக்ட் பண்ணும். அது இன்ஜெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் உள்ள இருக்க அந்த ஃபியூவல் மேல பிஸ்டன் வந்துட்டு ஒரு பிரஷர் வந்துட்டு கிரியேட் பண்ணும். எப்பவுமே பிரஷர் சேஞ்ச் ஆகுது அப்படின்னாலே டெம்பரேச்சர்லயும் வந்துட்டு ஒரு சேஞ்ச் இருக்கும். அதாவது பிரஷர் இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், டெம்பரேச்சரும் இன்க்ரீஸ் ஆகும். பிரஷர் டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னா டெம்பரேச்சரும் டிக்ரீஸ் ஆகும். இந்த கேஸ்ல பிரஷர் வந்துட்டு இன்க்ரீஸ் தான் ஆகுது. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா பிஸ்டன் வந்துட்டு ஃபியூவலை கம்ப்ரஸ் பண்ணுது. ஃபியூவல் கம்ப்ரஸ் ஆகும்போது எப்பவுமே பிரஷர் இன்க்ரீஸ் ஆகும். பிரஷர் இன்க்ரீஸ் ஆனா ஆட்டோமேட்டிக்கா டெம்பரேச்சரும் இன்க்ரீஸ் ஆகும். உள்ள இருக்கிறது ஃபியூவல் அப்படிங்கறதுனால ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல அந்த ஃபியூவல் வந்துட்டு இக்னைட் ஆகும். இக்னைட் ஆகும்போது ஹீட் டெம்பரேச்சர் வந்துட்டு இன்னுமே அதிகமாகும். ஒரு நிமிஷம் இரு, எனக்கு ஒரு டவுட். கேளு. இவ்வளோ நேரம் நீ சொன்னதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? சரி, இப்ப சொல்றேன், தெரிஞ்சுக்கோ. ஆக்சுவலா இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஃபியூவலை மட்டும்தான் சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இதனால என்டையர் டிராக்டர் செட்டப்பையும் சேஞ்ச் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. வெறும் இன்ஜின்ல கொஞ்சம் கொஞ்சம் மாடிஃபிகேஷன்ஸ் மட்டும் தான் பண்ணுவாங்க. இதனால இன்ஜின் வந்துட்டு பவர் ஜெனரேஷன் கான்செப்ட் வந்துட்டு மாறிடுமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்ல. சேம் கான்செப்ட் ஆஃப் பவர் ஜெனரேஷன் தான் வந்துட்டு மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். இப்பதான் மெயின் பாயிண்டே. இவ்வளோ நேரம் நான் சொன்ன எல்லா கண்டென்ட்டுமே இந்த பாயிண்ட்டுக்காக தான். இவங்க யூஸ் பண்ற பயோ ஃபியூவலான டைமெத்தில் ஈத்தர் வந்துட்டு தெர்மல் கண்டக்டிவிட்டி வந்துட்டு ரொம்பவே ஹையா இருக்கு. அது மட்டும் இல்லாம அது கார்பன் எமிஷன் வந்துட்டு கம்மியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எதை விட கம்மியா அப்படின்னா பேசிலின் டீசல் இன்ஜினை விட கம்மியான லெவல்ல தான் கார்பன் எமிஷன் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இந்த ப்ராஜெக்டோட எய்ம் என்ன அப்படின்னா நெட் ஜீரோ கார்பன் எமிஷன் அப்படிங்கிறது தான். இந்த நெட் ஜீரோ கார்பன் எமிஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்றத பத்தி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் செக்ஷன்ல பின் பண்ணுங்க. நான் உடனே உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல அதை பத்தி சொல்றேன். அண்ட் இந்த டிஎம்இ ஃபியூவலை ஆல்ரெடி ஜப்பான், யுஎஸ்ஏ, சைனா, ஸ்வீடன், டென்மார்க் அண்ட் கொரியாலலாம் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களாம். அப்படின்ற இந்த அடிஷனல் இன்ஃபர்மேஷனோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.